திருப்பூரில் தமிழக அரசின் இலவச பொருட்களுக்கு டோக்கன் வழங்காமல் அலைக்கழிக்கும் அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 21 மற்றும் 24வது வார்டு மக்களுக்கு அரசின் இலவச பொருட்கள் வழங்குவதற்காக டோக்கன் விநியோகம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குடும்ப அட்டை உள்ள அனைவருக்கும் வழங்காமல் அதிமுகவினருக்கு மட்டும் டோக்கன் வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து 100க்கும் மேற்பட்டோர் டோக்கன் வழங்கும் அதிகாரிகளிடம் முறையிட்டனர். அப்போது முறையான பதில் அளிக்காமல் அதிகாரிகள் அலைக்கழித்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மிக்சி குடுக்கறேன்னு சொல்லி இன்னைக்கு காலையில குடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. வந்து கேட்டதுக்கு விடுபட்ட நபருக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும் போட்டிருக்குங்க. விடுபட்டனா அத்தனை பேரும் விடுபட்டவங்க தான் இங்க 2 மாசமா அழுகுறாங்க. ஜெராக்ஸ் வாங்கி இன்னையோட 2 மாசம் ஆக போகுது. இன்னைக்கு தான் நேத்து சாயந்தரம் தான் ரேஷன் கடையில இருந்து அந்த ஜெராக்ஸ் வாங்கிட்டு வராங்க. அப்ப 2 மாசமா என்ன பண்ணாங்க? 2 மாசமா ரேஷன் கடையில வாங்கி ஜெராக்ஸ் வாங்கி நேத்து சாயந்தரம் தூக்கிட்டு வராங்க அந்த ஜெராக்ஸ். இன்னைக்கு கையெழுத்து வாங்குற. அப்ப 2 மாசமா ஏன் கையெழுத்து வாங்குற? ஏன் மக்களை அலைய விடுறீங்க? தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலமே உள்ள நிலையில் இன்னும் பல இடங்களில் இலவச பொருட்கள் முறையாக வழங்கப்படவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.